STD என்ன வரலாறு தானே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நான் உங்கள் கூட சில சுவாரஸ்யமான விஷயங்களை பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். ரெட் எர்த் ஸ்கூல், என்னடா அவன் சுவாரஸ்யமான விஷயம்னு சொல்லிட்டு ஸ்கூலை பற்றி சொல்கிறானேன்னு நினைக்கிறீங்களா? அது என்னன்னா ரெட் எர்த் ஹார்ஸ் ரைடிங் ஸ்கூல். அதை தான் ஒரு சின்ன ட்விஸ்டோட உங்ககிட்ட சொன்னேன். இவங்க பார்த்தீங்கன்னா கடந்த 19 வருஷமாக டோர்னமெண்ட் நடத்திட்டு வராங்க. அதாவது 20th இயர் 2020 February 28, 29 அண்ட் March 1 இந்த டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் 28 அதாவது இன்னைக்கு சில சுவாரஸ்யமான விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். நாளை மறுநாளும் இந்த டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ணுறாங்க. அது என்ன டைமிங் என்னன்னு உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்சவங்க நேரில் போய் பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டும் சேர்த்து பண்ணுங்கள். பாய்.